Water is life. We all need clean water to live, to grow crops, to thrive. But there just isn't enough water or land to feed our hungry world. Unless we change the way we grow food. That's why millions of farmers are turning to Jane. Jane is totally integrated, totally innovative. Farmers helping farmers. The company logo reflects our holistic cycle of shared values. The sun, source of free, renewable energy. Enhanced crops, thanks to tissue culture plants and improved inputs. Water, used sparingly and intelligently. The land, protected and used wisely to deliver more. Jane has become a worldwide force in irrigation technology, the agri-value chain, and green energy solutions. Headquartered in Jalgaon, India, in just two generations, the company that started with 7,000 rupees has become a billion-dollar organization, the world leader in agro-technology. Jane starts with detailed 3D designs and provides the widest range of irrigation products and solutions. In this remote part of the world, where there is no electricity, Jane's solar-powered pumps provide on-demand irrigation through a variety of Jane pipes to irrigate the roots of plants produced in Jane's own fields and greenhouses. We pioneered the use of drip tapes for row crops with the innovative Chafin tape. Thanks to our micro-irrigation systems and close work with farmers, we help them grow better produce that sells for more. We have even created a breakthrough technique to grow rice with drip irrigation. The result, better yields and better quality. Israel is known for bringing advanced irrigation to the world, and Nandan Jane led the way with integral drip line and sprinklers. Jane, total integration, total technological innovation, whether you farm 1 or 100,000 acres. No one offers a greater variety of products than Jane. On 5 continents, Jane is transforming the lives of farmers. Millions of farmers, 10,500 associates, more than 1,000 agro-specialists, 30 production plants, sales in 116 countries, 7,000 dealers and distributors, global leaders in micro-irrigation, mangrove processing, tissue culture plantlets, pioneers in solar agri-pumping, producing 40,000 kilometers of drip tube every day, with annual revenues exceeding $1 billion and revenue growth of 1,400% in just 10 years. Why is Jane different? We are a global company that built our business on results, trust, constant innovation, and total integration. We are financially strong, enjoying steady, sustainable growth. We believe that you need to leave the world a better place than you found it. We believe in sustainability. We invest heavily in our people, our partners, and critically, our farmers. Food and energy security is tied to water security. But with today's technology, no one should ever go hungry. And every farmer, no matter how small or large, can produce more crop per drop. There is no need to fight wars over water, because if used wisely, we can make it last. Water is life, and at Jane, we are dedicated to improving life everywhere for everyone, now and in the future. Teni Mavata, Munodi Vani Vosai, Ember Silukumar, in the Naranil Vosaya Purudi Makalukum, Tirinupa Valder Lukum, Bolkanian Valley Vanakati Kulirin, Nagalwanda or இந்த வாழை விவசாயத்தில் தொன்று தொட்டு ஒரு 50 ஆண்டுகளாக தீவிர சாகுபடி இருக்கக்கூடிய ஃபேமிலியை சேர்ந்தவன். எங்கள் அப்பா வந்து நாட்டாயன்னு பேர். அவர் வந்து அந்த பாரம்பரிய முறையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு குறிப்பிடத்தக்க முன்னோடி வாழை விவசாயியாக இருந்தார். அவர் வந்து
இப்போ அந்த சக்கர்லேயே வந்து ஒரு யூனிஃபார்மிட்டி மெயின்டைன் பண்ணி அதுக்குன்னு ஒரு மனப்புலியான ஒரு மார்க்கெட் தயார் பண்ணி ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமான 90% எடுக்கக்கூடிய வாழை விவசாயத்தை வந்து அந்த பீரியட்லேருந்து செஞ்சு வந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதுக்கு பிறகு வந்து நான் வந்து லாயரை படிச்சுட்டு அதே என்னுடைய குடும்ப தொழிலை ஒரு முழு நேர வேலையாக வந்து விவசாயத்தை செஞ்சுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வந்து ஓல்டஸ்ட் அந்த ரபஸ்டாவில் வந்து நல்ல ஒரு பேர் எடுத்துக்கிட்டு இருந்ததுனால அவர் வாழ்நாளில் பெரும்பகுதி வாழைக்காக செலவு பண்ணார். எங்கள் அதுக்கு பிறகு நாங்கள்லாம் வந்து இந்த துறையில் வந்து இந்த லேட்டஸ்டான டெக்னாலஜியை வந்து நிறையா படித்து நாங்கள் பயன்பட்டுறதும் இல்லாமல் பயன பிறருக்கும் இந்த ஃபார்மிங் கம்யூனிட்டியில் ஒரு எல்லாருமே எங்களை மாதிரியான ஒரு முன்னோடியான வாழை விவசாயத்தை இந்த ஏரியா பரவலாக செய்கிறதுக்கு காரண காரியமாக இருந்தோம். எங்களுக்கு நெய்பர் நண்பர் எல்லாருமே வந்து எங்கள் விவசாய குழு வந்து நிறையா செஞ்சாங்க. ஸோ என்னுடைய மாறுபட்ட காலநிலைகளில் என்னென்ன பாதக சாதகங்கிறத உங்களோட சார் இப்போ நான் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுல நான் இப்போ சந்தோஷப்படுறேன். இந்த மாலை வேலையில் இப்போது இந்த வாழை விவசாயத்தில் ஏழு அந்த பாரம்பரிய முறையில் ஒரு 20 ஆண்டு காலத்துக்கு முன்னால் வந்து இது வந்து நம்ம மோரிஸுங்கிற ஒரு இது வெரைட்டி போட்டோம். அந்த கோடூர்லேருந்து கண்ணெடுத்துட்டு வந்து மோரிஸ் போடுவாங்க. அது வந்து ஒரு சிலிண்ட்ரிக்கல் டைப்பாக இருக்கும். 1600 டன் பெர் ஏக்கர் போடுவோம். அது ஒரு 70% ஈல்டு வரும். 30% வந்து அந்த வேரியேஷன் அந்த முட்டேஷன் அந்த ப்ரீமெச்சூராகவே போயிடும். அந்த மாதிரி அது ஒரு 10 கிலோ 15 கிலோ வரைக்கும் வரும். அந்த அந்த சக்கர் பிளான்டிங்கில் இதில் இருக்கும்போது ஃப்ளட் இரிகேஷன் பண்ணுவோம். இருக்கக்கூடிய இயற்கை வளம் நம்ம நீர் ஆதாரம் நிலவளம் எல்லாத்தையும் வச்சு ஒரு பெரிய விவசாயியாக இருந்தால் ஒரு 10,000 வாழை போடுறவங்களே மிகப்பெரிய விவசாயிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ரிசோர்ஸை பூரா அதை யூஸ் பண்ணி இது பண்ணி பண்ணுவோம். பீரியடும் வந்து அந்த மழை காலத்தை அனுசரித்து ஆகஸ்ட் செப்டம்பர்லையும் இது பண்ணுவோம். அப்போ வந்து அந்த ஒரே மாதிரியான ரேட்டு 2 ரூபாய்க்கு பாம்பேட் ரேட் இருக்கும். கெமிக்கல் அப்ளிகேஷன் ஒரு ஒரு பயிருக்கு 3 தடவை மேனுவலாக கொடுத்துட்டு வருவோம். அப்போ வந்து எந்த ஒரு காலிபர் எந்த ஒரு அளவுகோலும் இல்லாமல் ஒரு அனுமான அக்ரிகல்ச்சர் பண்ணுவோம். டிசீஸ் வந்தாலும் அதை பற்றி இக்னோர் பண்ணிட்டு ஒரு அன்னியவனாக இருக்கும். ஒரு பஞ்ச் வெயிட்டு வந்து அன்னியவனாக இருக்கும். ஒவ்வொரு பிளான்ட்டும் வந்து ஒவ்வொரு மரபணு கேரக்டரு மாறி இருக்கும். பெருசாக இருக்கும் சிறுசாக இருக்கும். ஒன்று விளைச்சல் 75% இருக்கும் 50% இருக்கும். ஒரு ஒரு அமைப்பு ரீதியாக இல்லாமல் கண்ணு தயார் பண்ணி அந்த கண்ணோட கேரக்டர் தகுந்தாப்புல ஒரு 3000 வாழையில் வந்து ஒரு பல்வேறு பண்புகள் பல்வேறு டயத்தில் ஹார்வெஸ்டிங் ராப்பில் ஒரு இது இருக்கும். அதுக்கு பிறகு ரோபோஸ்டாவுக்கு வந்தோம். ரோபோஸ்டாவில் வந்து கொஞ்சம் பாப்புலேஷன் 1000 ஏக்கருக்கு 1450 போட்டோம். ரோபோஸ்டா வந்து தென்காசி இந்த பக்கம் சக்கர் வந்து கிடைக்கிறது மிகப்பெரிய அந்த நமக்கு நெமட்டோட ப்ராப்ளம் இருக்கும். வாழை நல்லா வரும். அந்த காற்று காலத்தில் நம்ம கைக்கு பலன் கிடைக்கிறப்ப சாஞ்சு போகிறாப்புல ஒரு காற்றுக்கு தாங்க முடியாமல் சாஞ்சு போகிறாப்புல ஒரு டிசீஸ் இதெல்லாம் இருக்கும். அதில் பிளான்ட் டென்சிட்டி வந்து 1450 இருக்கிறதுனால ஒரு வெயிட்டு ஆவரேஜ் வெயிட் இருக்காது. ஒவ்வொரு மரபணுவுக்கு தகுந்தாப்புலையும் அந்த மாறி மாறி இருக்கும். அதை மார்க்கெட் பண்ணுறது வந்து நம்ம ஸ்பெஷல் பர்பஸ் ஆஃப் ட்ரக்கு. அதில் ஒரு 3 ரூபா ரேட்டு போட்டு கேரளா மார்க்கெட்டுக்கு அந்த இதுக்கு அனுப்புவோம். மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் அப்பப்போ இருந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து ஒரு அந்த ஹேண்டிங் அப்போ லோடிங் பண்ணுறதுல வந்து நம்ம மிதிச்சு ஏற்றுறதுனால மேலே 7 வரி 8 வரி வைக்கிறதுனால கீழே இருக்க 3 வரி வந்து அந்த கீப்பிங் குவாலிட்டியும் அந்த உடஞ்சி டேமேஜ் ஆகிற தன்மையும் இருக்கும். இது ரொம்ப தூரமும் பயணம் பண்ண முடியாமல் ரொம்ப தூரம் கொண்டு போனோம்னா அந்த காயினுடைய குவாலிட்டியில் அந்த டேமேஜ் ரேட் கூட வரும். 30% 40% வரும். அதுக்கு கேரளாவை தவிர மெயின் மார்க்கெட் வேறு எங்கேயும் தொலைதூரம் பயணம் பண்ண முடியும். பயணம் பண்ணி மார்க்கெட் பண்ண முடியாத சூழ்நிலை ரோபோஸ்டாவுக்கு அப்போ இருந்துச்சு. அந்த பிறகு ரோபோஸ்டாவிலிருந்து 2004-2005 வந்து கிராண்ட் நைனுக்கு மாறினோம். கிராண்ட் நைன் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் காம்படிட்டி நல்லா ஒரு
ஸ்வீட் தன்மை கீப்பிங் குவாலிட்டிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த அப்போ தான் வந்து ஜெயின் கம்பெனி இரிகேஷன் சிஸ்டம் வந்து எங்களுக்கு அறிமுகமாச்சு. அந்த எக்ஸ்போசரில் இங்கே முன்னோடி விவசாயிகள் ஒரு 7-8 பேர் சேர்ந்து ஜல்கானுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை வச்சு எப்படி முன்னோடி விவசாயிகள்லாம் பண்ணுறாங்கங்கிறத வந்து ஒரு பார்வையாளராக போய் பார்த்துட்டு அங்கே அந்த ஜிஐபி குட்டகீழ்ச்சியர் ப்ராக்டிஸு பண்ணுற அந்த தொழில்நுட்பம் உயர் தொழில்நுட்பத்தை இங்கே இங்கே வந்து அடாப்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லி இங்கேருந்து ஒரு 8 பேர் டீம் போய் பார்த்துட்டு அந்த அங்கே பண்ணுறதெல்லாம் வந்து அந்த ஒரே சிஸ்டமேட்டிக்கல் ஆக்டிவிட்டி அந்த ஒர்க் டூ பிளான் பிளான் டூ ஒர்க்குங்கிற மாதிரி அங்கே இருக்க சக்சஸ் ரேட்டுகளை 90%, 97% இந்த நம்ம கிளைமேட்லேருந்து அதிகமான வெப்பத்தில் கம்மியான தண்ணியில் இவ்வளவு எஃபிஷியண்டாக பண்ணுறாங்களேங்கிற ஒரு வியப்பாக பார்த்துட்டு என்னை போல் விவசாயிகள் இங்கே வந்து அதை அப்படியே வந்து நம்ம ஏரியாவில் நடைமுறைப்படுத்துறதுக்கு இது பண்ணோம். அப்போ தான் வந்து அங்கே அந்த உயர் தொழில்நுட்பத்தை பொறுத்து ஃபார்ம் பண்ணு அந்த வாட்டர் வந்து நம்ம அப்போ நம்ம கன்வென்ஷனல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய நடைமுறை என்னென்னா எப்போயெல்லாம் கரண்ட் இருக்கோ எப்போயெல்லாம் கிணத்துல தண்ணி இருக்கோ அப்போயெல்லாம் ஃப்ளட் இரிகேஷன் ஒரு அன்ஆர்கனைசா எந்த விதமான ஸ்பெசிஃபிகேஷன் அளவுகோல் இல்லாத அக்ரிகல்ச்சரை அப்போ பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அங்கே போயிட்டு வந்த பிறகு ஒன்றுக்கும் காரணகாரியத்தோட அறிவியல் பூர்வமான அணுகுமுறையை நடைமுறைப்படுத்தணும். எல்லாத்துக்குமே ஒரு அளவுகோல் ஒரு ரேஷன் வச்சு ஒரு குறிப்பிட்ட காலிப்பொருளில் தான் அதெல்லாம் நம்ம செயல்பாட்டுக்கு கொண்டாடுந்தோம். அப்படி வரும்போது அந்த ஆத்து நீர் போர்வெல் கிணத்து நீரெல்லாம் ரொம்ப டெப்த்துலேருந்து எடுக்கிற தண்ணிக்கெல்லாம் ஒரு வரையறை ஒரு லிமிட்டேஷன் கொடுத்து அந்த ஒரு சம்பு மாதிரி போட்டு அந்த சம்பில் வந்து ஒரே மாதிரியான ப்ரெஷர் டிசார்ஜ் பண்ணுறாப்புல ஒரு பயிருக்கு தேவையான டிசார்ஜ் பண்ணுறாப்புல சம்பு போட்டு அந்த சம்பில் வந்து வந்து ஒரு ஒரு நாள் ரிக்கொயர்மெண்ட்டை பெட்டிகேஷனாக ஆகட்டும் தண்ணியாகட்டும் இது பண்ணுறதுக்காக அந்த எஃபெக்டிவ் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸலன்சி வரணுங்கிறதுக்காக அந்த சம்பில் வந்து 2 லட்சம் 3 லட்சம் லிட்டருக்கு சம்பை போட்டு அதுக்கு அந்த கரண்ட் இல்லாத டயத்தில் எந்த விதமான அந்த ஹை ரிஸ்க் ஹை மார்ஜின்ங்கிற மாதிரி அதிகமான வாழையில் லாபகரமாக செய்யணும்னா எந்த விதமான இடையூறுகளை தவிர்க்கணுங்கிறதுக்காக அங்கே இருக்க தொழில்நுட்பத்தில் ஜென்செட் பவர் எப்பயாவது சம்மரில் அந்த ரிக்கொயர்மெண்ட்டை ஃபுல்லப் பண்ணுறதுக்கு டிஸ்டர்ப் ஆகிற டயர்களில் ஜென்செட் கூட மொபைலாக யூஸ் பண்ணி அந்த ப்ராக்டிஸை பண்ணோம். பிறகு அங்கே லேண்ட் ப்ரிப்பரேஷனுங்கிறது வந்து சம்மர் க்ளோவிங் அந்த நெமட்டோடு அந்த சாயல் பாண்ட் டிசீஸை சரி பண்ணுறதுக்காக கோடை உழவு வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அந்த ஸ்பெஷல் பர்பஸ் ஆஃப் வெஹிக்கிள் அந்த ஃப்ளோ ரிவர்ஸ் ஃப்ளோ ஒரு அந்த குளவிங் இம்ப்ளிமெண்டெல்லாம் வாங்கி நாங்கள் நவீனமாக செஞ்சோம். பிறகு அந்த கோட் ஃபார்மிங்கில் இருக்கிற இது வந்து அந்த பவர் ஏரோ போட்டு நிலங்களை வளப்படுத்துறதுக்குரிய உபகரணம் அந்த தளவாட ஜாமங்கள்லாம் அரசு மானியத்தில் கொடுத்தாங்க. அந்த ஃப்ரண்ட் அண்ட் சப்சிடியாகவே கொடுத்தாங்க. அதெல்லாம் அவைல் பண்ணி அந்த உபகரணம் தளவாட ஜாமங்கள்ல அந்த உள்கட்ட அமைப்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணோம். பிறகு அந்த 6x6 பேசிங்கில் ஒரு டிசிகல்ச்சர் ஹெல்த்தியர் பிளான் மெட்டீரியல் வந்து நாங்கள் அந்த லேட்ரல் போட்டு இது பண்ணோம். அதை பெட் ப்ரிப்பரேஷன் பண்ணோம். பெட் ப்ரிப்பரேஷன் வந்து இந்த அதிகமான வாட்டர் சோக்கிங் ஆகாமையும் அந்த ஏரேஷன் கிராஸ் வெண்டிலேஷன் நல்லா இருக்காப்புலையும் அந்த வேர் வந்து அந்த ரூட்டு அந்த எஃபெக்டிவ் ரூட் சோன் அந்த சல்லி வேறு அந்த வெள்ளி வெள்ளி வேறுன்னு சொல்லுவாங்க ஒயிட்டாக இருக்காப்புல அதுக்கெல்லாம் நல்ல ஃபார்மேஷனில் வர்றதுக்கு இந்த பண்டு ஃபார்ம் பண்ணி அந்த ட்ரிப்பு லைன் பண்ணதில் வந்து கரெக்டான டிச்சார்ஜ் மேட்டு பாங்கான நிலம் மேடு பள்ளம் இதுகள் எல்லாம் வந்து ஒரே ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுறாப்புலையும் வெட்டிகேஷன் ஆகட்டும் இரிகேஷன் ஆகட்டும் சமச்சீராக கிடைக்கிறதுக்கு அந்த வளர்ச்சி விகிதம் சமச்சீராக இருக்கிறதுக்கு அந்த அன்னியவன் இல்லாமல் நிலங்கள் அன்னியவனாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய வெஜிடேட் குரோத்தில் ஸ்டேபிலிட்டியில் எந்த சேஞ்சஸ் வராமல் ட்ரிப்பை லேயிங் பண்ணி அந்த டிச்சார்ஜுக்கு ஒரு அளவுகள் அந்த ப்ரெஷர் கேஜ் பார்த்து அந்த 1.5 to 2 kg ல வெட்டிகேஷன் இரிகேஷன் பண்ணுற
எஃபிஷியன்சியை இம்ப்ரூவ் பண்ணோம். பிறகு ஜெயின் இரிகேஷன் வந்து எங்களுக்கு அறிமுகமானதில் டிசி பிளான்ட் வந்து ஹெல்த்தியர் பிளான்ட் மெட்டீரியல், டிசீஸ் இல்லாத. ஏன்னா சக்கரில் வந்து யா ஒரு தோட்டத்தில் எடுத்தால் நெமட்டோடு ப்ராப்ளம் எங்களுக்கு அந்த லாபகரமான விவசாயத்துக்கு பெரும் பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த டிசீஸ் ஃப்ரீ ஹெல்த்தியர் பிளான் மெட்டீரியல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற தேதிக்கு கிடைக்கிறதுங்கிறது அக்ரிகல்ச்சரில் ஒரு மேஜர் ஃபேக்டர். அதுகளுக்கு பைய தூக்கி ஊர் ஊராக போய் அந்த கஷ்டமான அசைன்மெண்ட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. நல்ல பிளான் மெட்டீரியல் அது டிசிகல்ச்சர் வந்த பிறகு நம்ம ஸ்கீம் பண்ணுறது மாதிரி ஒர்க் டூ பிளான், பிளான் டூ ஒர்க்குன்னு நம்ம எப்போ பிளான் பண்ணணும்னு நம்ம ஸ்கீம் பண்ணிட்டால் ப்ரீவியஸாக நம்ம இன்ஃபார்ம் பண்ணி பதிஞ்சு அந்த டிசீஸ் ஃப்ரீ பிளான் மெட்டீரியல் வாங்கினதுனால அது வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு திட்டமிட்டு செய்கிறதுக்கு ஒரு பெரிய, அதாவது இந்த ஃபார்மிங் கம்யூனிட்டியில் பெரிய மைல்கல்லாக அமைஞ்சு எல்லாருக்கும் ஹெல்த்தியர் பிளான் மெட்டீரியல் சின்ன நேரத்துக்கு கிடைக்கிறதுங்கிறது இதில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்துக்கு காரண காரியமாக இருந்துச்சு. அதுக்கு அந்த ஸ்டேஜஸ் ஆஃப் ட்ரிப்பு, அந்த இன்ஸ்டலேஷன் ட்ரிப்பு வந்து அது ட்ரிப்பும் டிசிகல்ச்சரும் நம்ம ஏரியாவுக்கு வந்ததில் லேண்டினுடைய காஸ்ட்டும் பன்மடங்கு இதாச்சு, அக்ரிகல்ச்சர் பேலன்ஸ் ஷீட்டும் பன்மடங்கு ஒரு மூன்று மடங்கு குரோத் ஆச்சு. அந்த குரோத்தினுடைய எஃபெக்டு நம்ம ஃபார்மிங் கம்யூனிட்டியினுடைய வருவாயும் அதிகரிச்சிச்சு. ஒவ்வொருத்தரும் சாதா வேகத்தில் இருந்த அப்புறம் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் சைக்கிளில் போனவோ பைக்கில் அது மாதிரி அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு அந்த குயிக் மூமெண்ட்ஸு இது எல்லாம் மாறுச்சு. ஏன்னா அந்த பாரம்பரிய இதில் வந்து எதுக்குமே அளவுகோல் இல்லை, இது வந்து அக்யூரேட் சயின்ஸு எதுவுமே அறிவியல் பூர்வமாக. அப்போ வந்து ஒவ்வொரு பெட்டிகேஷன் குழவு தண்ணி அளவு குழவு எல்லாத்துக்குமே சார்ட்டு, அதாவது இப்போ ப்ரிஸ்கிரைப்டாக இருந்துச்சு எல்லாமே வந்து அக்கார்டிங் டு ரெக்கமெண்டேஷன் ப்ரிஸ்கிரைப்ஸு. எதுக்குமே புரூவ்டு நிரூபிக்கப்பட்ட உண்மைகளை மட்டும் எடுத்து செயல்படுத்துறதுனால ஒரு விஷயத்தை வந்து ஈஸியாக நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து நம்ம வளர்ச்சியும் அந்த நேரத்தில் நல்லா இருந்துச்சு. எல்லா விவசாயிகளும் அளவான படிப்பு இருக்க விவசாயிகளும் கூட ஆர்வம் மிகுதியில் ஒருத்தரை பார்த்து செய்கிறதுக்குரிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இருந்ததுனால சின்ன விவசாயிகள் கூட அடுத்தடுத்த நிலைக்கு அவங்க வருவாய் அதிகரிக்கிறதுக்கு காரண காரியமாக இருந்ததுனால அப்போ எல்லாருடைய ஆர்வம் மிகுதியும் ஒரு 10 ஏக்கர் விவசாயம் பண்ணவங்க வந்து ஒரு 25 ஏக்கருக்கு போனாங்க. அதே இயற்கை வளத்தை வச்சு பக்கத்தில் இருக்க நிலத்தை பிடிச்சி என்னென்னா டெக்னாலஜியினுடைய இம்பேக்ட் வந்து அவங்களையும் அவங்க வருமானத்தையும் பல மடங்கு அதிகரிக்க காரணமாக இருந்துச்சு. அந்த டூரிங் தி சம்மர் சம்மரில் வந்து பவர் கட் இருக்க நேரத்தில் வந்து டபுள் லேட்ரல் போட்டு குயிக் இரிகேஷன் பண்ணோம். அந்த குயிக் இரிகேஷன் பண்ணுறதுனால அந்த தேதியில் இருக்கக்கூடிய ரிக்குயர்மெண்ட்டை அந்த ஒரு 1 ஹவர் 2 ஹவரில் அந்த பயிருக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. இதெல்லாம் கன்வென்ஷனில் இல்லாமல் இருந்துச்சு. அந்த இப்படியெல்லாம் கொடுக்கறதுனால சார்ட் வச்சு சார்ட்டை மெயின்டைன் பண்ணி அந்த பேசிஸ் ஆஃப் ரெக்கார்டு அறிவியல் பூர்வமான அணுகுமுறை இருக்கிறதுனால அந்த யூனிஃபார்மான இரிகேஷன் இருக்கிறதுனால என்டையர் ரூட் ஜோனுக்கும் அன்னன்னைக்கு தேவையை அன்னன்னைக்கு கொடுக்கறதுனால வளர்ச்சி விகிதமும் பிரமாதமாக நம்ம எதிர்பார்க்குற அளவுலேருந்து மேலே ஏறிச்சு. ரெண்டாவது இங்கே நம்ம ஏரியா வந்து 36 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் அதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. பிறகு எங்களுக்கு வளர்ச்சிக்கு இந்த சர்வீஸ் ஏரியா அதிகரிக்க ட்ரிப்பு வந்து அங்கே அந்த ஆற்றுலேருந்து தண்ணி எடுக்கிறோம். ஆற்றுல வந்து அந்த களிமண் களிக்குத்தன்மையான சாண்டு வரும், மணல் வரும், போர் வாட்டர்லேருந்து மணல் நிறையா வரும். இதெல்லாம் வந்து ஒரு எப்படி 40 மார்க் எடுக்கிற மாணவருக்கு அது எப்படியான டவுட் நிறையா வராதோ, 90 ஹையஸ்ட் மார்க்குக்கு தான் நிறையா 90 மார்க் 100 மார்க் எடுக்கிறவங்களுக்கு தான் டவுட் நிறையா வருங்கிற மாதிரி லார்ஜ் ஸ்கேலில் நாங்கள் இறங்க செய்யப்போக எங்களுக்கு நிறையா இதுகளில் வந்து ட்ரெயின் அண்ட் எரர் பரிசோதனையும் ஆய்வும் எங்களுக்கு நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா எங்களுக்கு இந்த வாழை இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட கூட ரிஸ்க்கு கூடுது. அப்போ ஹை ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் மார்ஜின் கையாக இருக்கிறதுனால அந்த இதுக்கு நாங்கள் டயர்ட் ஆகாமல் அடுத்தடுத்த நிலையில் வந்து எங்கள் இந்த ட்ரிப்பு ஜெயின் இரிகேஷன் சிஸ்டம் வந்து அதில் இருக்க வல்லுநர்களை தொடர்பு கொண்டு அந்த உயர் தொழில்நுட்ப அந்த சாண்ட் ஃபில்ட்ரு ஹெட் கண்ட்ரோலு
அந்த தொலை தூரத்துல ஆத்துல இருந்து வர்ற தண்ணியை எப்படி பயிர் அவைலபிள் பாம்புக்கு கொடுக்கறதுக்கு வடிகட்டியை போடுறது, அந்த ப்ரெஷர் கட் ஆகாத அளவுக்கு வெஞ்சுரிய அமைப்பு பண்றது, இதுல அந்த உயர் தொழில்நுட்பம் எங்களுக்கு பெரிய ஒரு அந்த நவீனத்துவமான விவசாயம் பண்றதுக்கு அந்தந்த இடத்த கடக்கிறதுக்கு எங்களுக்கு நிபுணத்துவம் நிமிஷத்துக்கு நிமிஷம் எங்களுக்கு அதிகமா உபயோகமா இருந்துச்சு. அந்த அந்த டெக்னிக்கல் அணுகுமுறை இருந்த வெற்றியிலே வந்து எங்களுக்கு வருவாயிலையும் அதிகமாக இருந்ததுனால நாங்கள் டயர்டாகாமல் அடுத்தடுத்த நிலைக்கு வந்து இது போனோம். பிறகு இந்த பிளான்ட் வந்து ஸ்பேசிங் வந்து ஆறு காருங்கிற அளவு உள்ள போனோம். ஆறு காரில் போகும்போது வந்து ஒரு அந்த டபுள் லேட்ரல் போடுறதுனால உங்களுக்கு இரிகேஷன் வந்து ட்ரிப்பில் வந்து ட்ரிப்பு பெட்டிகேஷன் எல்லாம் கொடுக்கறதுனால அந்த களையினுடைய அளவு குறையுது. களை எடுக்கிற அந்த எவ்வளவு ரூட் ஜோனுக்கு நம்ம எல்லா இன்புட்ஸையும் கொடுக்கறதுனால களை சாப்பிட்ற அளவு, களை அளவு, நியூட்ரின் அளவு எல்லாமே வந்து ஒரு ஒரு கண்ணை மூடி ஒரு கண்ணை திறந்து பயிர் பண்ணுற மாதிரி அந்த அக்ரேட்டு எவ்வளவு ரூட் ஜோனுக்கே நம்ம கொடுக்கறதுனால வேஸ்டேஜ் நம்ம எல்லாமே தவிர்த்துட்டு ஒரு துல்லியமான விவசாயம் செய்கிறதுக்கு இந்த ஒரு அணுகுமுறை இதாக இருந்துச்சு. பிறகு கோடையில் வந்து நம்ம த்ரோட்டின் இயர் பிளானிங் பண்ணுறதுனால இந்த மின்னூர் சனம்பு தக்கப்பூடு அந்த ஹாட்ஸ் கிராம் இதெல்லாம் இந்த போடுறதுனால அந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி கிளைமேட்டு இந்த மாதிரி அதிகமான 90 நாள் வெப்பத்தை வந்து அந்த இன்டர் கிராப் மாதிரியும் ஆகுது. ரெண்டாவது அதுக்கு நைட்ரஜன் கிடைக்குது. லிக்யூனஸ் கிராப்புங்கிறதுனால ஏரில் இருக்கக்கூடிய அனைத்து நியூட்ரின் மெசேஜையும் சாயலுக்கு அதாவே கொண்டு போயிடுது. இது வந்து அந்த ஒரு நமக்கு ஒரு பிளாங்கட் மாதிரி ஒரு கோட்டு அந்த வெப்பம் அதிகமான வெப்பத்துக்கு குளிருக்கும் ஒரு கோட்டு போட்ட மாதிரி ஒரு பயிருக்கு வந்து ஒரு பாதுகாப்பாகி போகுது. பிறகு இந்த இது வந்து நல்ல நைட்ரஜன் ஃபிக்சேஷன் ஆகுது. நம்ம கொடுக்குற நைட்ரஜன்லேருந்து காற்றுலேருந்து கிரகிச்சு எடுக்கிறதுனால பயிர் வந்து வளர்ச்சி விகிதம் வெஜிடேட் குரோத்தினுடைய அளவு அந்த கிரீன் மெனூர்னாலையும் அதிகரிக்கிறது. ரெண்டாவது நம்ம நிலத்தோட மைக்ரோ ஆர்கானிசமும் பியூமஸும் நம்ம அடிக்கடி அதிகமாக வாழை பயிர் நிலத்திலே போடுறதுனால ஒரு ரொட்டேஷன் கிராப்பாகவும் ஆயிடுது. இதெல்லாம் வந்து லாபகரமான விவசாயத்துக்கு கம்மியான காஸ்டில் செய்யக்கூடிய உயர் தொழில்நுட்பம். இதெல்லாம் நிறைய இடங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இப்போ வரைக்கும் கல்டிவேஷன் ப்ராக்டிஸில் பெரிய மாறுதலை கொடுத்துட்ருக்கு. கிரீன் மெனூரில் வந்து தக்கப்பூடு வந்து அந்த கலர் ஒவ்வொரு நிலங்களில் இருக்கக்கூடிய இதுகள்லாம் சாப்பிட்டு அந்த பயிருக்கு வந்து நல்ல ஒரு இதை கொடுத்துருது. சனம்பு வந்து அந்த இது வந்து அந்த நெமட்டோடு ப்ராப்ளம் இதுகளை பூரா வந்து இப்போ சயல்பான் டிசீஸில் இருக்கக்கூடிய இதுகளை பூரா சரி பண்ணி நமக்கு வளர்ச்சி ஊக்கியாகவும் கம்மி காஸ்டில் நமக்கு அந்த உற்பத்தி செலவு குறைக்கிறதுக்கு காரண காரியமாக இருக்குது. பிறகு நீர் மேலாண்மைங்கிறது வந்து ஃப்ளட் இரிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல வந்து ஒரு நம்ம எப்பயுமே வந்து கரண்ட் இருக்கும்போதெல்லாம் தண்ணி ஓட்டுவோம், இல்லை கிணத்துல தண்ணி இருக்கும்போதெல்லாம் தண்ணி ஓட்டுவோம், இல்லை பகல் நேரம் பூரா தண்ணி ஓட்டுவோம். இப்படி ஒரு அளவுகோல் இல்லாமல் செஞ்சுட்டு இருந்த அக்ரிகல்ச்சர் வந்து இந்த நவீன இதில் வந்து உங்களுக்கு அந்த இரிகேஷன் வந்து என்ன பயிருக்கு அந்தந்த பீரியடில் தேவையோ அந்த விண்டர் கிளைமேட்டில் ஒரு பயிருக்கு 2 லிட்டர் தேவைன்னா அந்த 2 லிட்டரை மட்டும் துல்லியமாக கொடுத்து வர்றாப்பில் வந்தோம். இந்த பிரந்தி டேட்டா பிளான்டேஷனில் வந்து 2 லிட்டரே போதும் ஒரு நாள் தேவை. அப்போ வந்து ஒரு பயிருக்கு அரை மணி நேரம் தான் ஓட்டுவோம். அந்த காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிற மாதிரி அதிகமான வாட்டர் சோக்கிங் ஆனால் வாட்டர் லாக் ஆயிரும், இல்லை பயிரினுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டுரும். அந்த மாதிரியான துல்லிதமான ஒரு அறிவியல் பூர்வமான அணுகுமுறையை நாங்கள் அந்தந்த பிளான்டினுடைய தேவைக்கு தகுந்தாப்புல 2 லிட்டர்கள் இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த அளவுகோல் கூட்டிகிட்டே போகும். அப்போ அந்த பீக்கில் ஃப்ளவரிங் வரும்போது மட்டும்தான் ஒரு 20 லிட்டர் 25 லிட்டர் அந்த மாதிரி பீக் சம்மரில் கொடுப்போம். பிறகு விண்டரில் அந்த அளவை குறைச்சிக்கிடுவோம். இதெல்லாம் வந்து அந்த ப்ராக்ரஸ் படி என்ன ஆஸ் பர் ரெக்கமெண்டேஷனும் அந்த பிளான்ட் ரிக்குவயர்மெண்ட்டும் அதை மட்டும் ஃபுல்லோ பண்ணிக்கிட்டு வந்தோம். அந்த ஸ்டேஜ் குரோத்து
ஒவ்வொரு பிளான்ட்டும் அந்த எந்தெந்த அந்தந்த ஸ்டேஜில் என்ன ரிக்குயர்மெண்ட் இருக்கோ அதை மட்டும் அந்த க்ரோத் ரேட்டுக்கு தகுந்தாப்பில் நீரையும் பயிரையும் அந்த ரெக்கமெண்டேஷன் சார்ட்டில் உள்ளபடி நியூட்ரியன்ஸு மேஜர் நியூட்ரியன்ஸும் எல்லாத்தையுமே வந்து ஒரே அந்த அந்த அந்தந்த தேவையை அன்னன்னைக்கு தேவையை கொடுக்குறதுல ஒரு பெரிய பங்கு வகிச்சு அந்தந்த ஸ்டேஜில் கொடுக்குறதுனால தான் அந்த அண்ணா ஒரு நாள் தேவையை அந்த தேதியிலே குறிப்பிட்ட டயத்தில் கரண்டே இல்லாட்டியும் ஜென்செட் போட்டு எங்களுக்கு கொடுக்குறதுக்கு இதாக இருந்துச்சு. பிறகு பெட்டு ஃபார்மேஷன் அந்த பண்டு ஃபார்மிங் வந்து எப்படி வீட் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து கம்மியான அந்த ட்ரிப்பில் வந்து கம்மியான ரூட் ஜோனில் நினைக்கிறதுனால வீடு வந்து எல்லா பக்கமும் வர்றதில்லை. ரெண்டாவது மழை காலத்தில்தான் வரும், அதை வந்து ரொட்டாவேட்டர் போட்டு இந்த மினி டிராக்டர் மிட்சுபிஷி மினி டிராக்டர் போட்டு செஞ்சுருவோம். அப்போ அந்த பெட்டு பாம் பண்ணுறதும் இது வந்து அந்த மழை நீர் சேகரிக்குது ஒன்று, அதிகமான அந்த வெள்ளை வேர் அந்த கிராஸ் வென்டிலேஷன் இருக்கிறதுனால அந்த வெள்ளை வெள்ளி வேர்னு சொல்லுவாங்க, அதை வெள்ளை வெள்ளையாக வேர் பெட்டு பாம்பு பண்ணி நம்ம நீர் மேலாண்மை செய்கிறதுனால அந்த எவ்வளவு ரூட் ஜோன் பூரா வெள்ளி வேர் போட்டு வரும். அதெல்லாம் வந்து அதிகமான செக் பண்ணி அந்த மேலே அந்த சிஸ்டத்துக்குள்ள அந்த வாழையினுடைய மேல் பகுதி வரைக்கும் அந்த உரம் தண்ணியை கொண்டு போகக்கூடிய ஆற்றலான எவ்வளவு ரூட் ஜோன்ஸ் வந்து அதிகமான பண்டு பாம்பிகளில் வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதனால காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கும், ஒரு வாட்டர் லாக் ஆகாது, அந்த பள்ளம் இருக்கிறதுனால வென்டிலேஷனும் அதிகமாக நல்லாயிருக்கும். அந்த ரெய்னி டேஸில் ஃபெர்டிலைசர் அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு அந்த பண்டு பாம்பிங் இது நல்லாயிருக்கும். அந்த மெச்சூரிட்டி வந்து 30% 40% அட்வான்ஸாக வர்றதுக்கும் அந்த பண்டு ஃபார்மேஷன் வந்து நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதில் மினி டிராக்டருடைய மிட்சுபிஷி மினி டிராக்டர் வந்து இது ஸ்பெஷல் பர்பஸ் இதுக்காகவே ஸ்பெஷல் பர்பஸாக செஞ்ச வெஹிக்கிள் மாதிரி அது வந்து அந்த நிலத்தினுடைய இருக்க அதனுடைய வண்டியினுடைய வெயிட்டே வந்து 650 கிலோ அது. அதனால் உங்களுக்கு ஈரப்பதம் இருக்க பீரியட்லேயுமே அந்த ஜே டைப்பு கொழு போட்டு அந்த நம்ம வாழை வேரை வந்து பாதிக்காத அளவுக்கு அதாவது கட்டி மாதிரி எல்லா ரொட்டா வெட்டுற மாதிரி இருந்தால் வாழையினுடைய வேரை வெட்டிடும், அது வந்து வாழையினுடைய குரோத்து அதனுடைய லா இதுவே பாதிக்கப்பட்டுரும், சிஸ்டமே பெரிய அளவில் ஃபெயிலியர் ஆகி போகும். அந்த ஜே டைப்பு கொழுவு அந்த தரையில் கிளச்சி விடுற தன்மை இருக்கக்கூடிய கொழுவு அந்த மினி டிராக்டரில் இருக்கிறதுனால அந்த களையை மட்டுமே ஆள்கள் கொத்து வச்சு எடுத்த மாதிரி மேலாக எடுத்து போகக்கூடிய ஒரு வீடிங் வீட் கண்ட்ரோல் ஏஜென்ட்டுக்கு அது ஒரு மினி டிராக்டர் ஒரு நல்ல பைப்புக்கு சேதமாகாமல் வெயிட் கம்மியாக அந்த மிட்சுபிஷி வந்து எங்களுக்கு இந்த லாபகரமான விவசாயத்துக்கு செலவு கம்மியாக ஒரு காரண காரியமாக இருந்துச்சு. அதுலேயே ஒரு ஸ்பெஷல் பர்பஸாக பண்டு ஃபார்மிங்க்கு ஒரு பெட்டு போடுறதுக்கு மெக்கானிசத்துலேயுமே அந்த பெட்டை போட்டுருவோம். அந்த பெட்டு வந்து ஒன்று மல்டி பர்பஸாக அதாவது வென்டிலேஷனுக்கும் நல்லாயிருக்கும், மழை ஒரு ஒரு ஏழு டு பத்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் அந்த மழை நீர் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணாமல் அந்தந்த இடத்துல அந்தந்த இடத்துல தேங்கி நிற்கும். அப்போ கோடை மழை பெய்யும் போதெல்லாம் இந்த வருஷம் 2 மழை கோடை மழை கிடச்சி அந்த கோடை மழை பெய்யும் போதெல்லாம் அந்த தண்ணி அங்கேயே நிற்கிறதுனால அந்த மைக்ரோ கிளைமேட்டையும் மேனேஜ் பண்ணிக்கிறது அந்த மண் அரிப்பு ஏற்படாமையும் போயிடுது. வாழைக்கு வந்து அந்த கோடையை அந்த ஒரு அந்த கோடையினுடைய இம்பேக்ட் ஏற்படாமல் அதை தண்ணி கொடுத்துருது, இல்லாட்டி அந்த தண்ணி ட்ராவல் ஆகி அடுத்த தோட்டத்துக்கு போயிடுச்சுன்னா எந்த பலனும் நமக்கு கவர் ஆக போகிறதில்லை. அதனால் இந்த வாழை விவசாயத்தில் பெட்டு ஃபார்மேஷன் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பிடிச்சிச்சு. அறிவியல் பூர்வமாகவும் நல்லாயிருக்கு, நமக்கு செயல்பாட்டுக்கு பண்ணுறது எளிமையாக இருக்குது, கம்மி காஸ்ட்டாக இருக்குது, அது பரவாயில்ல. மினி டிராக்டரு அந்த பாலி மல்ச்சு வந்து இப்போ ப்ராக்டிஸ் இப்போ லேட்டஸ்ட் லேட்டர் பீரியடு கவர்மெண்ட் வந்து இதுக்கு சப்சிடி கொடுத்து எங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க. அந்த பாலி மல்ச்சில் வந்து மைக்ரோ கிளைம் பெட்டு ஃபார்மேஷன் ஆன பிறகு மைக்ரோ கிளைமேட்டையும் இது பண்ணுது, வாட்டர் எவாப்ரேஷனையும் குறைக்குது, நம்ம வாட்டர் ரிக்குயர்மெண்ட்டையும் கணிசமாக குறைக்குது, பிளான்டினுடைய இதையும் ரெசிபிரேஷனையும் நீர் ஆவியாகிறதையும் நல்லா பாதுகாக்குது. ரெண்டாவது இந்த கம்மியான உற்பத்தி செலவில் இப்போ
ப்ரொடக்ஷன் காஸ்ட் குறைக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. அரசாங்கம் இது முன்மாதிரி திட்டங்களை ஹார்டிகல்ச்சரில் இது ஒரு ஹெக்டரு ஒரு விவசாயிக்கு கொடுத்து இதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலேயும் நாங்கள் வெளியே பர்ச்சேஸ் பண்ணி இதை போடுறோம். இதனுடைய யூஸ் என்னன்னா டபுள் கிராப்புக்கு யூஸ் ஆயிடுது. ஃபர்ஸ்ட் கிராப் செகண்ட் கிராப் யூஸ் ஆயிடுது. அதனால இதனுடைய பெனிஃபிட்டு டபுளாக கவர் ஆயிடுது. பிறகு நியூட்ரிட் பேலன்ஸு ஏற்கனவே நான் சொன்னது, அதை நம்ம நிலத்தில் வந்து டோட்டல் பிளான்ட் நியூட்ரிஷன் வந்து ஒரு சார்ட்டாக போட்டுடுறோம். நைட்ரஜன் வந்து ஒரு 260 கிராம், பாஸ்பரஸ் ஒரு 70 கிராம், பொட்டாஷ் வந்து ஒரு 400 கிராம். இந்த சார்ட்டை வந்து டோட்டல் ரிக்குயர்மெண்ட்டை வந்து நாங்கள் எங்கள் ப்ராக்டிஸில் மேக்சிமத்தை நாங்கள் அந்த சப்சிடைஸில் கொடுக்கக்கூடிய யூரியா பொட்டாஷு பாஸ்பரஸை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது வாட்டர் சாலியபிளாகவும் போகும். வாட்டர் சாலியபிள் வந்தால் தான் போகுங்கிறது இல்லை. இதையும் நம்ம வாட்டர் சாலியபிளாக பொட்டாஷ் ஒன்றை தவிர, இது பாஸ்பரஸ் ஒன்றை தவிர மீதி எல்லாமே வந்து வாட்டர் சாலியபிளாகவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். டோட்டல் ரிக்குயர்மெண்ட்டுக்கு அந்த 3வது மாதம் பிரந்த் டேட்டா பிளான்டேஷனில் வந்து நம்ம அதை பிளான்ட் ரிக்குயர்மெண்ட் அந்த ஆல்நேட்டி அந்த ஃபியூமிக் ஆசிட் அந்த ரூட் ஃபார்மேஷன் ஆகிறதுக்கு என்னென்னா இது வேணுமோ சிஓசி காப்பர் ஆசி குளோரைட் அந்த மெடிசின் அந்த இருவினியா இது எல்லாம் தவிர்க்கிறதுக்கு நெமட்டோடுலாம் தவிர்க்கிறதுக்கு கொடுக்குறோம். ரெண்டாவது நம்ம அந்த சார்ட்டில் எந்தெந்த தேதியில் என்னென்ன ரிக்குயர்மெண்ட் இருக்கோ அந்த ரிக்குயர்மெண்ட்டை அந்தந்த தேதியில் ஃபுல்லோ பண்ணுறோம். இதை வந்து ஸ்பிளிட்டட் டோஸாக கொடுக்கறதுனால வாழையினுடைய வளர்ச்சி விகிதமும் நல்லாயிருக்கு, நமக்கும் ஃபெர்டிலைசர் காஸ்ட்டு கூடுனதுனால ரெக்கமெண்டேஷனையும் ஃபுல்லோ பண்ணுறோம். அந்த அன்னெசரி எக்ஸ்பென்சஸையும் இதில் தவிர்க்க முடியுது. நாங்கள் இப்போ ரெகுலராக வந்து ஒரு 1 ஹவர் 1.5 ஹவர் இரிகேஷன் பண்ணுறோம்னா லாஸ்ட்டு 10 to 15 minutes வந்து பெட்டிகேஷன் பண்ணிடுறோம். பெட்டிகேஷன் பண்ணிவிட்டு அந்த எவேட்டிவ் ரூட் ஜோன்ஸ் வந்து 21 hours இன்னொரு இரிகேஷன் வர்ற வரைக்கும் அதை அப்டேக்கிங் ஆன்லேயே வச்சுருக்கோம். ஸ்டாப் போட்டு உறிஞ்சி எடுத்துக்கிற அவைலபிள் ஃபார்முக்கு கொண்டு போகிறோம். அப்போ நம்ம ரிக்குயர்மெண்ட்டை கொடுக்கறதுனால எக்ஸஸும் இல்லாமல் மினிமமும் இல்லாமல் இருக்கிறதுனால பிளான்ட் வந்து பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் கிடைக்கும் போது வெஜிடேட் குரோத்தும் அதே மாதிரி நமக்கு ரெஸ்பான்ஸு அதர் எண்டில் பார்க்குறாப்புல இருக்கு. பிட்டிகேஷன் பனானா பிட்டிகேஷன் வந்து வந்து இந்த டிஏபி ஆல்நேட்டி இதுக்கெல்லாம் வந்து இதில் வந்து நமக்கு கிரவுண்ட் அப்ளிகேஷனையும் ஒரு பீரியட் கொடுத்துட்றோம். பிறகு அட் டைம் ஆஃப் ஃப்ளவரிங் வரைக்கும் ட்ரிப்லையும் அந்த ரெக்கமெண்டேஷன் சார்ட்டை கொடுத்துட்றோம். 25 நாள்லேருந்து 80 நாள் வரைக்கும் அந்த ஆல்நேட்டி கொடுக்குறோம். ஆல்நேட்டியில் வந்து அந்த அந்த ரெக்கமெண்டேஷன் இது வந்து ஒரு 130 கிராமு 180 கிராம் அந்த மாதிரி கொடுக்குறோம். பிறகு அந்த மெடிசனில் வந்து மல்டிப்ளெக்ஸு இதுக்கெல்லாம் ட்ரிப்ளே ஓட்டிடுறோம். நியூட்ரிஷன் த்ரோ அந்த இது நியூட்ரிஷன் சார்ட்டு வந்து ஃபெர்டிலைசரில் போகிறது ஃபெர்டிலைசர் கொடுக்குறது வந்து நமக்கு வந்து அந்த ப்ரெஷர் கேஜ் வந்து 1.5 ப்ரெஷருக்கு கம்மி இருந்தால் அன்னியோனாக போயிடும். அதனால் அந்த அந்த ப்ரெஷர் கேஜ் கார்னர் டு கார்னர் ப்ரெஷர் கேஜை வந்து மானிட்டர் பண்ணிட்டு தான் இரிகேஷனுக்கு பிறகு லாஸ்ட் 15 நிமிட்ஸ் பெட்டிகேஷன் அந்த பிளான்ட்டு அந்தந்த ஸ்டேஜுக்கு தகுந்தாப்புல என்னென்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அந்த ரெக்குயர்மெண்ட்டை அந்தந்த டயத்தில் நாங்கள் சார்ட்டு படி ஃபுல்லப் பண்ணி கொடுத்துட்றோம். 5 மந்த்ஸ் ஓல்டு கிராப்புக்குள்ளேருந்தே வந்து நம்ம அந்த பெட்டிகேஷன் இரிகேஷன் மேனேஜ்மெண்ட்டு அப்போதே வந்து பிளான்டினுடைய ரெக்குயர்மெண்ட்டு எவ்ரி டே டு டே வாட்டர் ரெக்குயர்மெண்ட்டும் பிளான்ட்ருக்கு ஃபெர்டிலைசர் ரெக்குயர்மெண்ட்டும் கூடக்கூடிய ஒரு டயம். அந்த டயத்துக்கு தேவையானதை வந்து தேவையான டயத்தில் ஸ்பிளிட்டட் டோஸாக ஒவ்வொரு 5 days once இல்லை வீக்லி ஒன்ஸு அந்த பிளான்டினுடைய ஃபுல் ரெக்கமெண்டேஷனுக்கும் அந்த அந்த சார்ட்டு போட்டு அந்த சார்ட் அடிப்படையில் தான் அந்த சரியான ப்ரெஷர் கேஜில் கொடுக்குறோம். இந்த ரூட் டெவலப்மெண்ட் பனானா வந்து இந்த நம்ம டிசிகல்ச்சருக்கும் நம்ம சக்கருக்கும் வந்து ஒரு டிசியில் வந்து 3 மடங்கு ஒரு 100 பேர் 120 பேர் சக்கரில் இருக்குன்னா ரூட் டிசிகல்ச்சரில் வந்து 3 மடங்கு கூட 300-350 பேர் இருக்கும்.
அந்த இதே வந்து அந்த டிசிகல்ச்சருக்கும் கன்வென்ஷனல்பட்ட சக்கரவுக்கும் அந்த இருக்கக்கூடிய மேஜர் டிஃப்ரென்ஸ் ஸ்பெஷாலிட்டி அறிவியல் பூர்வமான அனுபவத்துக்கு ஆண்டு இருக்கிற டிஃப்ரென்ஸ். அதில் வந்து இந்த பிளான் நியூட்ரியன்ஸ் அப்டேக்கிங் கெப்பாசிட்டி டிசியில் அதிகமாக இருக்க போயிட்டு விஜிடேட் குரோத்தும் அந்த 4 மாதத்துக்கு மேலே நம்ம நிலத்தில் நிழலை வந்து அடைக்கிறது வரைக்கும் பிளான்ட்டு ஃப்ளவரிங் வர்ற வரைக்கும் அந்த வெஜிடேட் குரோத் ட்ரமாண்டாஸாக இருக்கிறதுக்கு காரணம் ஒரே மாதிரி வர்றதுக்கு காரணம் வந்து அந்த டிசிகல்ச்சர் பிளான் இருக்கக்கூடிய ரூட் ஜோன்தே மெயினானது. இது வந்து அது அந்த விக்ரஸ் குரோத்துக்கு இது ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அந்த அவர் 6வது மாதத்துக்கு பிறகு 7வது மாதம் ஃப்ளவரிங்கில் இருக்குது. ஃப்ளவரிங்கில் வந்து நமக்கு அது ஒரு எப்படி பிளான்டிங் டு ஃப்ளவரிங் ஒரு ஸ்டேஜ், ஃப்ளவரிங்லேருந்து ஹார்வெஸ்டிங் வரைக்கும் அது ஒரு செகண்ட் இன்னிங்ஸு. இதில் எப்படி நம்ம க்ரோத் ரேட்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு பெரிய ஹோம் ஒர்க் பண்ணுறோமோ அது மாதிரி ஃப்ளவரிங்க்கு பிறகு ஒரு அந்த ஹோம் ஒர்க் வந்து கண்டினியூவாக வேறு மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்காப்புல இருக்கும். அந்த ஃப்ரூட் வந்துடுச்சுன்னா அந்த ஸ்பெஷல் பர்பஸ் ஆஃப் இன்ஜெக்டர் போட்டு இவிட்டாக்குள்ள ஒரு கான்ஃபிடர் வச்சு 1% சொல்யூஷன் வந்து அந்த பட் இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க அதுக்கு அந்த இன்ஜெக்ஷன் பண்ணுறோம். இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளவர் ஆன பிறகு ஃப்ளவர் செட் ஆகி வெளியே வந்த எமர்ஜ் ஆகி வெளியே வந்த பிறகு நம்ம அதில் அந்த மேல் ஃப்ளவர் இது ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் பஞ்சு அந்த எந்த டாட்டு செகிங் ஃபஸ்ட்டு அந்த பிளாக் டாட்டு சோகம் உரசுறது அந்த இதெல்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்ம ஒரு இம்பிடாக்டில் ஒரு கான்ஃபிடர் 1% சொல்யூஷன் ஸ்ப்ரே பண்ணி பஞ்சை கவர் பண்ணிடுறோம். அந்த கஞ்சை மேல் பட்டிங்கை ரிமூவ் பண்ணி பஞ்சை கவர் பண்ணிடுறோம். பஞ்சை கவர் பண்ணுறது வந்து அந்த அப்படி பண்ணிட்டோம்னா அந்த ஃபிங்கர்ஸ் வந்து ஒரே மாதிரியான யூனிஃபார்மிட்டிக்கும் குவாலிட்டிக்கும் ஒரு அஷூரன்ஸ் ஆயிடுது. அந்த ஃப்ரூட் கேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. அது இன்றைக்கி இருக்க அந்த நவீன விவசாயத்தில் பஞ்சஸ் வந்து அதை லோடிங் பண்ணும்போது டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது அந்த கட் பண்ணுறதுல வந்து நிறையா அந்த ஃப்ரூட் டேமேஜ் ஆகும். அந்த பெஸ்ட்டு ஃபங்கல் அந்த செந்தாரன்னு சொல்லுவாங்க சக்தி பெஸ்ட் உட்காந்துருக்க இடத்துல அந்த ஃபங்கல் மாதிரி ஒரு கருப்பு டாட் பாஸ் ஆகும். அதில் 20% 30% லாஸ் ஆகும். அது இந்த பிளாஸ்டிக் ட்ரே பேக் பண்ணும்போது ஹார்வெஸ்டிங் பண்ணி ஃப்ரூட் இது பண்ணும்போது எந்த குவாலிட்டி இருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு இது வந்துடும். அந்த ஃப்ரூட் கலரு ஷைனிங்கு அந்த குவாலிட்டி வெரைட்டி அந்த ரிஜெக்ட் வந்துடும். அதனால் அந்த ஃப்ரூட் கேருங்கிறது வந்து அதிகமாக கவனம் செலுத்தி அதில் நிறையா நாங்கள் அந்த கலருக்கு ஷைனிங்க்கு அந்த வேல்யூவான ஃப்ரூட் வர்றதுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் வந்து 24 degree காலிபர் அந்த லென்த்து ஸ்டாண்டர்ட் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அதுக்கு வந்து தனியாக ஸ்பெஷலாக அந்த தின்னிங்னு அந்த ஃப்ரூட் கேர் பண்ணுற இது வந்து ஒரு 10 ரூபா செலவு வரும். அது பஞ்சு கவரு மருந்து எல்லாம் போட்டு இதை பண்ணுறதுனால நம்ம உற்பத்தி செலவு பெரும்பகுதி இருக்கிறதுனால இது எங்களுக்கு ஒரு செமையாக தெரியறதில்லை. இது வந்து நம்ம மார்க்கெட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அந்த ஃப்ளவர் ஓப்பனிங் ஆனோடனே அந்த சார்ட் படி ரிமூவல் அந்த மேல் பட் ரிமூவ் பண்ணி அந்த கான்ஃபிடர் போட்டு எல்லாமே போட்டு பஞ்சு கவர் பண்ணியிருந்தோம். பிறகு அந்த அதுக்கு பிறகு ப்ராப்பராக அந்த ஸ்டிக்கிங் அந்த ஒரு வாழை 50-60% வளர்ச்சி அடைஞ்சோடனே வாழை வந்து 45 degree இதுக்கு வந்து ஓவர் ஹேங் லோடிங் ஆகும். அப்போ லோடிங் ஆகும்போது முட்டு ஸ்டிக்கு கொடுத்து அந்த இது வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் லோட் பேரிங் ஆகாத அளவுக்கு முட்டுக்கம்பு வச்சு கட்டுவோம். முட்டுக்கம்பு வச்சு கட்டும் போது அந்த பவுண்ட்ரிலேருந்து டபுள் முட்டு போட்டு இது பண்ணி இது பண்ணி வச்சுருவோம். அந்த காற்று காலங்களில் வந்து அந்த அது ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். பிண்டு ப்ரொடெக்ஷன் வந்து அந்த சேல் நெட்டு போட்டு மறைக்குவோம் மறைச்சி இது பண்ணுவோம். சேல் நெட்டு வந்து உயிர் அந்த சித்தகத்தி இதுவும் இது பண்ணி போடுவோம். பிறகு ஹார்வெஸ்டிங் பண்ணும்போது அந்த டீஹேண்ட்லிங் பஞ்சஸ் வந்து அந்த லீவ்ஸு ஒட்டாமல் அந்த
சேம்பரு அந்த இது எல்லாம் வந்து மார்க்கெட்டிங் வந்து கரெக்டாக இது பண்ணி பண்ணுவோம். அந்த ரோ ஹார்வெஸ்டிங் வந்து இப்போ அந்த டிரான்ஸ்போர்ட்டிங்கில் இதுகள் எல்லாம் பிரச்சனை வராமல் இருக்கும்போது கன்வேயர் ரோப் போட்டு இது பண்ணுற மாதிரி ரோப் கட்டிங் பண்ணி அந்த நேராக பாக்ஸுக்கு அந்த பாஞ்ச் பாஞ்ச் வச்சு ஒவ்வொரு சீப்புக்கு சீப்பு இடைவெளியில் பாஞ்ச் வச்சு பண்ணுறதுனால அதில் எங்களுக்கு டேமேஜ் ரேட்டு 90% வரைக்கும் டேமேஜ் இல்லாமல் வந்துடுது. அந்த ஹார்வெஸ்டிங் பேக்கேஜுங்கிறது வந்து இப்போ அந்த ஸ்பெஷல் பர்பஸ் ஆஃப் ட்ரக்கும் அந்த பஞ்சு இது போட்டு இப்போ ஃபார்ம்லேயே வந்து ரீஹேண்டிங் பண்ணி பண்ணுறதுனால எங்களுக்கு வெயிட் லா அந்த மெச்சூரிட்டியான பிளான் இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுனால வெயிட் லாஸும் வர்றதில்லை டேமேஜும் வர்றதில்லை. அது வந்து 90% எங்களுக்கு அட்வான்டேஜ் இது வந்துடுது. டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய லாஸும் எங்களுக்கு குறைஞ்சிருது. பெட்டர் லாபகரமான இது பண்ணுறதுக்கு அந்த பேக்கேஜுக்கும் அந்த ரைப்பிங் சேம்பருக்கு போகிறதுக்கு வரைக்கும் அந்த டிரான்ஸ்போர்ட்டில் லாஸ் ரிலீஸ் ஆகிடுது. அந்த தண்டு இதெல்லாம் போகிறது இங்கே தோட்டத்திலே கழிச்சு போட்டுருக்கிறதுனால எங்களுக்கு அது மறு சுழற்சிக்கு உரமாகவும் ஆயிடுது. அந்த உற்பத்தி பண்ணப்பட்ட பொருள் போகிறதுனால லேபரும் கம்மியாயிருது. உங்களுக்கு ரைப்பிங் சேம்பருக்கு போகிற வரைக்கும் நாங்கள் அந்த முழு பாதுகாப்பு அந்த முழு பாதுகாப்பு கொடுக்கறதுனால அந்த மார்க்கெட்டில் அந்த பெர்ஃபார்மன்ஸில் எக்ஸலன்சி வந்துடுது. என்ன மார்க்கெட்டிங் பண்ண வேண்டிய கமாடிட்டி இருக்குது அதை மட்டுமே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். அன்னெசரி டிரான்ஸ்போர்ட் இல்லை, அன்னெசரி லேபர் இல்லை. அந்த மெச்சூரான பொருள்களை மட்டும் மார்க்கெட் பண்ணுறதுனால எங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸில் எக்ஸலன்சி ஆகிறதுக்கு ஒரு இது இருக்குது. பிறகு அங்கே போய் அதை எங்கே இதை வந்து வாஷிங் பண்ணுறாங்க. அந்த ஆள் அலுமினியம் பாஸ்போர்ட்டு 1% சொல்யூஷனில் வாஷிங் பண்ணுறாங்க. அதை வந்து பேக்கிங்க்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிறாப்புல அந்த திரும்ப ட்ரை பண்ணி தின்னிங் பண்ணுறாங்க. அந்த அன்யூனாக இருக்கக்கூடிய ஃபிங்கர்ஸு அன்யூனாக இருக்கக்கூடிய அந்த அன்சேஃபாக இருக்கிறதெல்லாம் இது பண்ணி பேக்கிங்க்கு நல்லா செட் பண்ணி 18 கிலோ 16 கிலோ பாக்ஸில் உட்காடுறாப்புல ஒரே ஃபார்மில் இது பண்ணி பண்ணுறாங்க. அப்போ அந்த பேக்கிங்க்கு வந்து ஒரே மாதிரியான காய் வந்துடுது. அந்த பெருசு சிறுசு எல்லாத்தையும் யூனிஃபார்மாக வச்சு பேக் பண்ணி ரைப்பன் பண்ணுறதுக்கும் ஒரு இது வந்துடுது. ரைப்பனிங்க்கும் வந்து 14°C ஒரு 15 hours வச்சு பிறகு அதை ஒரே ப்ரொபோசிஷனில் அந்த எத்தினால் 100 BPM இதில் கொடுத்து ஒரே மாதிரியான அந்த எல்லோ கலர் மாசு மருவு இல்லாமல் அந்த எந்த டாட் இல்லாமல் ஒரு ஒரே மாதிரியான கோல்டன் கலர் இது வந்துடுது. அது வந்து கன்சியூமருக்கு வந்து எண்டியூசர் வரைக்கும் இதை கன்சியூம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு இதுக்கு சரியான ப்ரியாரிட்டி வச்சு அந்த கிரேஸ் அதிகமாக கூடியிருது. ஏன்னா அந்த உற்பத்தி பண்ணும்போது நமக்கு க்ரீனாக இருக்குது. அதை வந்து ரைப்பன் பண்ணி அந்த 100 BPM போட்டு அந்த ப்ராசஸ் பண்ண பிறகு ஒரே மாதிரியான பழங்கள் ஒரே மாதிரியான டயத்தில் மார்க்கெட்டுக்கு அவைலபிள் ஃபார்முக்கு போகிறதுனால அந்த ஹோல்சேலரும் சரி ரீட்டெய்லரும் சரி கன்சியூமரும் சரி ஃபார்மருக்கும் எல்லாருக்குமே பெனிஃபிட்டு ஈக்குவலாக ஷேர் ஆயிடுது. நமக்கு வந்து முழு பாதுகாப்பான லாபகரமான அக்ரிகல்ச்சருக்கு இந்த உயர் தொழில்நுட்பம் எல்லாருக்கும் எல்லாம் இப்போ பல்வேறு நிலைகளுக்கு எங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு காரண காரியமாக இருந்துச்சு. ரெக்டூன் கிராப்பு இதில் வந்து மெயின் கிராப்பு வந்து நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ரெக்டூன் கிராப் வந்து இதில் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு இன்றைக்கி இருக்க நடப்பில் 150 rupees பெர் பிளான்ட் வரும். அதில் வந்து நம்ம ஏற்கனவே ட்ரிப் இன்ஸ்டால் பண்ணிடுறோம், சைட் சக்கரை அலோவ் பண்ணிடுறோம். ராக்கெட் மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷனில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 60% வளர்ச்சி வந்த பிறகு ஒரு மரம் வந்து 45 degrees 90 degreesலேருந்து லைட்டாக ஒரு 15 degrees வந்து கிராஸ் ஆகும். கிராஸ் ஆகும்போது கீழே இருக்கக்கூடிய சக்கர் வந்து சன்லைட் அக்யூர் பண்ணி பயங்கரமான ராக்கெட் மாதிரி வெஜிடேட் குரோத் கூடி ஒரு சக்கர் 2 சக்கர் மட்டும் அதிகமான வளர்ச்சி விகிதத்தில் வரும். அப்படி செலக்டிவ் சக்கர்ஸை சைட் சக்கரை பார்த்து நம்ம எடுத்து விடுறதுனால
உங்களுக்கு அப்படியே அந்த அந்த தாய் மரத்தில் இருக்கக்கூடிய ஹார்வெஸ்ட் பண்ணும்போது தாய் மரத்தில் இருக்கக்கூடிய நியூட்ரினவே அப்படியே நமக்கு எடுத்து வளர்றதுனால நம்ம செகண்ட் கிராப்புங்கிறது வந்து நமக்கு லாபகரமான ஒரு டிசியில் வந்து மெயின் பயிராகிருது. அதாவது வந்து டிசீஸ் பிரியாமல் ஆயிடுது. ரெட்டூனில் வந்து 90% லாபகரமாகவும் அது பண்டு பாமிங் போடுறது, வீட் கண்ட்ரோலு இல்லாம வீடு அதிகமாக வராது. ரெண்டாவது 3 மாதத்துக்கு முன்னாடியே 7வது மாதமே வந்து ஹார்வெஸ்டிங்க்கு வந்துடும். அந்த மாதிரியான செகண்ட் கிராப் வந்து ஃபர்ஸ்ட் கிராப்லேருந்து ஒரு 10-20% அதிகமான ஈல்டு கொடுத்துரும். அதில் இதில் ஃபர்ஸ்ட் கிராப்புக்கு நம்ம என்ன இனிஷியல் எக்ஸ்பென்சஸ் செலவு பண்ணுவோம் அதில் 50% வரும். அதை எடுத்த பிறகு செகண்ட் கிராப் வந்து எப்பயுமே நமக்கு ஒரு லாபகரமான பயிராகவும் ஈஸியாகவும் நமக்கு ஒரு போனஸ் பாயிண்ட்டாக கிடச்சிருது. அது வந்து டிசிகல்ச்சரில் இருக்கக்கூடிய பெரிய சிறப்பு. ஏன்னா நம்ம எல்லாமே வெல்லு எஸ்டாப்ளிஷ்டு, நம்ம வேணுவெல்லாம் இரிகேஷன் பெட்டிகேஷன் மட்டும் பண்ணால் செகண்ட் கிராப்பாக தான் ஒடியாந்துடும். பிறகு செகண்ட் கிராப் எடுத்த பிறகு ரொட்டாவேட்டர் போட்டு அதை வந்து எந்த ஒரு இது இல்லாமல் சம்மரில் சாப் பண்ணி அந்த ஃபீல்டில் எடுத்ததை திரும்ப மண்ணுக்கே கொடுக்குற மாதிரி அந்த நல்ல வளமான தண்டு பகுதி வேர் பகுதி எல்லாத்தையுமே வந்து சாப் பண்ணி நம்ம ஸ்பெஷல் பர்பஸ் ஆஃப் லைஃப்பெல்லாம் இருக்குது அதுக்கு. அதுக்கு இப்போ தண்ணீர் ரொட்டாவேட்டரை போட்டு அந்த பவர் வண்டியில் 75 HP மேலே இருக்க பவர் வண்டியில் ஷாப் பண்ணும்போது நமக்கு நிலமும் திரும்ப ரீப்ளான்டேஷனுக்கு தயாராகிருது. அந்த நம்ம வெட்டின தண்டு இதுகளை வந்து புறாத்தையுமே வந்து சூப்பர் பாஸ்போர்ட் போட்டு இந்த சம்மரில் டீகம்போஸ் பண்ணி அதை வந்து மண்ணுக்கே கொடுத்துட்றோம். அது வந்து ஒரு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. நம்ம பாம்பியாட் மெனூரில் 50% இது ஒரு ஃபுல்லப் பண்ணோம். பிறகு அப்படியே 2 கிராப் எடுத்த பிறகு நிலத்தை ரெஸ்ட்டுக்கு விடுறோம். ஒரு 8 மாதத்துலேருந்து 1 வருஷத்து வரைக்கும் ரெஸ்ட்டுக்கு விடுறோம். அந்த ரெஸ்ட் பீரியடுகளில் எல்லாமே வந்து நிலத்தை ரெஜினுவேட் பண்ணுற மாதிரி அதில் தக்கப்பூடு சணம்பு இதுக்கெல்லாம் போட்டு கோடை உழவு ஒரு 1.5 ஆழம் 1.5 ஆழத்தில் அந்த ரிவர்ஸ் உழவு போட்டு அடிக்கிறதுனால அந்த வெப்பத்தில் வந்து அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த நிமட்டோடு நம்ம தொடுத்து வாழை போட்டு இருக்கக்கூடிய சாயல்பான் டிசீஸுகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு நிவாரணம் மாதிரி எல்லாம் நிறையா நல்லா அந்த கல்டிவேஷன் ப்ராக்டிஸு உயர் தொழில்நுட்பம் பண்ண நிறையா டவுட் வரும். அந்த டவுட்டுகளை பூராமே ரெக்டிஃபை பண்ணி பல்வேறு பக்கம் தொழில்நுட்பங்களை தேடி மேலான அறிவியல் பூர்வமான நிபுணர்களுடைய ஆலோசனையை பெற்று அடுத்தடுத்த இடங்களுக்கு நாங்கள் கடந்து வந்திருக்கோம். பிறகு அந்த எப்பயுமே வந்து நாங்கள் வீடு சைடு களைக்கொல்லி யூஸ் பண்ணுறதே இல்லை. அதை வந்து மல்ச்சு சீட்டு அந்த அந்த மாதிரி பண்டு பாம்பு போடுறது இதுகளிலே தான் வந்து இது பண்ணி கொண்டு போகிறோம். பிறகு விண்டு அப்போ காற்று சமாளிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அதே வந்து நம்மளுடைய பேலன்ஸ் ஷீட்டை பாதுகாக்கிறது. காற்று காலங்களை வந்து அளவு கணிச்சு போடுவோம். சில நேரங்களில் செகண்ட் கிராப் வந்துருச்சுன்னா அந்த விண்டுக்கு வந்து ஒரு ஷேட் நெட் போடுறது, அந்த சித்திரத்தையை போட்டு இது பண்ணுறது, இதெல்லாம் போட்டு விண்டு டேமேஜை வந்து நாங்கள் பெரும்பகுதியாக குறைச்சிக்கிறோம். எங்கள் டெக்னா அதிகமாக நான் எப்போ சொன்ன மாதிரி அதிகமான தொழில்நுட்பங்களை ஆர்வம் இதில் செய்யும் போது டவுட்டு நிறையா வரும். அந்த டவுட்டை வந்து நிபுணர்கள்கிட்ட வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துலேயும் சரி ஜெயின் இரிகேஷன் இதில் இருக்கக்கூடிய நிபுணர்கள்லையும் அந்த செயினில் வந்து நமக்கு விநியோ மார்க்கெட்டு பண்ண பிறகு நமக்கு இருக்கக்கூடிய உயர் தொழில்நுட்பங்களை ஷேர் பண்ணிக்கிறதுல அந்த பிளான்டேஷனுக்கு பிறகு இருக்கக்கூடிய சர்வீஸை வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணுவாங்க எல்லா ஸ்டேஜ்லேயும். அதில் வந்து எங்களுக்கு கிடைச்ச டெக்னாலஜியை விவசாயிகள் மத்தியில் ஒரு மாதாந்திர மீட்டிங் போட்டு எங்கள் தொழில்நுட்பங்களை பூரா ஷேர் பண்ணி எது எளிய முறையில் கம்மியான செலவில் நல்ல நிரூபிக்கப்பட்ட உண்மைகளை எங்களுக்குள்ள விவசாயிகளுக்குள்ள பகிர்ந்துக்கிட்டதுனாலையும் இந்த வளர்ச்சி விகிதம் இதுகளை வந்து எட்ட முடிஞ்சிச்சு.
இந்த லேண்ட் ப்ரிப்பரேஷனுங்கிறது வந்து நிறையா இது இந்த ஃபார்மியார்ட் மெனூர் இதுக்கெல்லாம் போட்டு அந்த சிஸ்டமேட்டிக்கல் ஆக்டிவிட்டி இதெல்லாம் ஒன்றோட ஒன்று இப்போ நான் சொன்னது போல ஒன்றோட ஒன்று தொடர்புக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பல்வேறு நிலைகளில் கடந்து செஞ்சுக்கிட்டு வர்றோம். எங்கள் ஃபாதர் வந்து 2007 வந்து பெஸ்ட் ஃபார்மர் அவார்டு வாங்கினார் என்ஆர்சிபியில். அதுக்கு பிறகு லைஃப் டைம் 2009 வந்து வாழ்நாள் சாதனையாளர் வந்து என்ஆர்சிபி ஜெயின் இதில் கொடுத்தாங்க ஜல்கானில். எனக்கு 2010 பெஸ்ட் ஃபார்மர் அவார்டு